ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு டைனி ஸ்பேஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்க எங்களோட விஷஸ். இன்னைக்கு வந்துட்டு எங்களோட ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆர்கனைஸ் இல்லை, எங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு நாங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டோம், ரொம்ப ரேர் தான். முக்கியமாக வெஜிடபிள்ஸ், தயிர், மாவு, பால் இவ்வளோ தான் இருக்கும் எங்கள் ஃப்ரிட்ஜில். ஃப்ரீசரில் வந்துட்டு எவ்வளோ ஸ்டோர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் இப்போ ஒன்றும் பெருசாக இல்லை. டோட்டல் ஃப்ரிட்ஜ்லேயுமே அப்படி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் அப்பப்போ கலெக்ட் பண்ணது. அதே மாதிரி சைடில் வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு 5 இயர்ஸாகவே இப்படி தான் ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு மீல் பிளானிங்குரிய ஒரு மேக்னெட்டிக் ஷீட் இருக்குது. இது வந்துட்டு லக்ஷனா தான் ஆன்லைனில் வாங்கினா. எனக்கு மீல் பிளானிங்லலாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அன்னன்னைக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் வந்துட்டு சமைப்பேன். புதுசாக ட்ரை பண்ண போகிற ரெசிபிஸ் ஃபுல்லாக இதில் நோட் பண்ணி வச்சுக்குவா. அதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வந்துட்டு நிறையா இருந்துச்சு, ஏகப்பட்டது டம்ப் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது வண்டு சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற திங்ஸ் மட்டும் உள்ள வைப்பேன் ஃப்ரீசரில். நிறையா இருந்தது. இப்போ இந்த டைமில் நல்லா யூஸ் ஆச்சு. நான் பெருசாக எதுவுமே வாங்கல, ஆனால் ஒவ்வொன்றா காலி ஆயிடுச்சு. இங்கே மேலே வந்துட்டு பச்சரிசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் ஐஸ் கியூப்ஸ், இதில் வந்துட்டு இதில் வந்துட்டு நான் மேங்கோ பல்ப் கொஞ்சம் சாக்லேட் மோல்டில் விட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒயிட் சன்னா, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒயிட் ரவை, இது வந்துட்டு சம்பா ரவை, அப்புறம் மைதா கொஞ்சம், இது கடலைப்பருப்பு, இது சிகப்பு அவல். எல்லாமே தீரப்போகுது. இந்த பேஸ்கெட்டில் நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மேலே இந்த இடத்துல வந்துட்டு பாசிப்பயிறு. அதுக்கப்புறமா இந்த சைடில் இங்கே மேலே வந்துட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ், கடலை மாவு, மைதா மாவு. இங்கே வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ் வச்சுருக்கா லக்ஷனா. ஃப்ரீசரில் நான் இவ்வளோ தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கீழே மேலே இங்கே வந்துட்டு கருவேப்பிலை, அப்புறம் உள்ள பச்சை மிளகா, அப்புறம் இந்த 2 பாக்ஸ்லையும் வந்துட்டு பட்டர் சீஸ் போட்டு வச்சுருக்கேன். இதில் பட்டர் கியூப்ஸ் இருக்கு. இதில் வந்துட்டு சீஸ் ஸ்லைஸ், அப்புறம் சீஸ் கியூப்ஸ், அப்புறம் கொஞ்சம் பட்டர். அப்புறம் அது கீழே வந்துட்டு இந்த 2 கிளாஸ் கண்டெய்னர்லையும் ஒரு இதில் வந்துட்டு கொத்தமல்லி, இன்னொரு இதில் புதினா. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்துட்டு இஞ்சி. இஞ்சி வந்துட்டு இந்த மாதிரி பீல் பண்ணாமல் தோலோட போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதோட ஃப்ளேவர் போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லெமன், நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய். இதுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ட்ரால தேங்காய் இருக்கு. இது காலியா இருக்கு. இதுல வந்துட்டு தேங்காவை நல்லா இந்த மாதிரி கிளீன் பண்ணிட்டு அந்த சிரட்டையோட நீங்க உள்ள பிளாஸ்டிக் கவர்ல வச்சு வச்சீங்க அப்படின்னா 2 வீக்ஸ்க்கு அப்படியே பயங்கர ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
அதுக்கப்புறமா அது கீழே இந்த 2 பாக்ஸ்லையும் வந்துட்டு இட்லி மாவு இருக்கு. அதுக்கப்புறமா இந்த பாக்ஸ்ல நான் தக்காளி வச்சிருக்கேன். இது வந்துட்டு சப்பாத்தி மாவு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, ஒரு 2 சப்பாத்திக்கு இருக்கும். அதை வந்துட்டு நான் இதுல வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு கசூரி மேத்தி. இது வந்துட்டு வெளியில வச்சோம் அப்படின்னா சீக்கிரமா வண்டு வந்துடும், அதனால நான் உள்ள வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு காய்ச்சின பால், இது தயிர். இங்க வந்துட்டு நான் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். அப்புறம் இங்க கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு கிளாத் பேக்ல வச்சா அந்த அளவுக்கு தாங்க மாட்டேங்குது, அதனால வேற வழி இல்லை, இந்த கவர்ல தான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இங்க சைட்ல வந்துட்டு முட்டை. இதுல வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷா தயிர் ஊத்தி வச்சோடனே நான் இதுல கொஞ்சம் எடுத்து வச்சிருவேன் உரைக்காக. அப்புறம் இந்த 2 பாட்டில்லையும் வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கு. அதை ஓபன் பண்ணியாச்சுன்னா ஃப்ரிட்ஜ்ல தான் நம்ம ஸ்டோர் பண்ணி ஆகணும், அதனால இதுல ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் கண்டென்ஸ்ட் மில்க்கும் ஓபன் பண்ணிட்டு இதுல ஃபில் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு சோயா சாஸ். இதையும் நான் வந்துட்டு பிளாஸ்டிக் இதுல இருந்தது, இதை கன்வெர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி டேட் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு ஆப்பிள் சிடர் வினிகர். இங்க கொஞ்சம் இது வந்துட்டு பிளாக் கரண்ட். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ட்ரை கிரேப்ஸ். இங்க வந்துட்டு பைனாப்பிள் வெனிலா எசன்ஸ் வச்சிருக்கோம். அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு இது பன்னீர் சோடா, இது பிளைன் சோடா. இது வந்துட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, இது எக்ஸ்ட்ரா பால். இது வந்துட்டு நன்னாரி கூட மிக்ஸ் பண்ணிட்டு, எப்பவுமே நம்ம லெமன் போட்டுட்டு கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, ஆனால் தண்ணிக்கு பதிலாக அந்த சோடா மிக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி போட்டு குடிச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். இது ஒரு ரோட் சைடு உள்ள ஷாப்ல இப்போ ரீசெண்டாக தான் குடிச்சேன், அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்காக இந்த சோடா. நான் வந்துட்டு பாட்டில் ட்ரிங்க்ஸ் எப்பவுமே இந்த அளவு வாங்கவே மாட்டேன், ஆனா எமர்ஜென்சிக்காக சரி மெடிசனுக்கு பதிலாக ஸ்டமக் அப்செட்டா இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம கொஞ்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும், அதுக்காக வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு வந்துட்டு இவ்வளவுதான் இருக்கு ஃப்ரிட்ஜ்ல. பெருசாலாம் ஒரு சேஞ்சும் பண்ணல, எப்போ ஸ்டோர் பண்ற மாதிரி தான் பண்ணி வச்சிருக்கேன். இந்த 2 பாக்ஸ்ல மட்டும்தான் இப்போ ஃபில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு இந்த இடத்துல எப்பவுமே முருங்கைக்கீரைக்கு ஒரு பாக்ஸ் இருக்கும், அது இல்லை. அதுக்கப்புறம் சாமிக்கு பூ இருக்கும் ஒரு பாக்ஸ்ல, அது இல்லை. கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் கிடைக்காததுனால என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு நான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ்க்கு மேல வந்துட்டு ஒரு பேஸ்கெட் வச்சு அதுல வந்துட்டு சாஸ் இதெல்லாம் வச்சிருக்கேன். இது வந்துட்டு டொமேட்டோ சாஸ். இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், ஏன்னா கிடைக்கவே இல்லை, அதனால கொஞ்சம் பெருசு இருந்தது, அதுதான் வாங்கினேன். இது கொஞ்சம் தீந்துருச்சு, ரொம்ப கம்மியா இருக்கு. டொமேட்டோ சாஸ் தான் இதுவும். இது வந்துட்டு கிரீன் சில்லி சாஸ். அதுக்கப்புறம் இது வந்துட்டு கொஞ்சம் தேன். இது வந்துட்டு செஷ்வான் சாஸ். அதுக்கப்புறம் ரெட் சில்லி. இது வந்துட்டு இந்த பாப்ரிகான்னு சொல்லுவோம் இல்லையா, கார்னிஷிங்க்கு அது. அப்புறம் இதுல கொஞ்சம் ஹனி இருக்கு. இது வந்துட்டு ஆரிகானோ. இது கோகோ பவுடர். அவ்வளோதான், இந்த பாஸ்கெட்ல அவ்வளோதான். எங்களோட ஃப்ரிட்ஜ் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். சாரி, சாப்பிட்டுட்டே சொல்றதுனால சரியா வரமாட்டேங்குது. செமையா பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு, அதுதான். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ, லவ் யூ ஆல்.